வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இதில் எங்களுடைய விழுதுகள் கலைக்குழு பாடகர் சரவணன் ஆகிய நான் இந்த கட்சியுடைய வளர்ச்சியோடு நான் வளர்ந்து கொண்டு வந்த பாடகர். என்னை வளர்த்தெடுத்த இந்த கட்சி அதன் மூலம் விழுதுகள் கலைக்குழுடைய பாடகர் சரவணன் நான் இப்பொழுது உங்களிடம் இந்த நேரடியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என் மனமார்ந்த மீண்டும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இன்னைக்கு நம்ம மக்கள் விவசாயிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தோடும் கவலையோடு தான் இருந்துகிட்ருக்காங்க. அவங்கள பற்றியான ஒரு பாடல் முதல்ல நான் பாட விரும்புகிறேன். அதற்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்கிற விதத்தில் வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறமுங்க. அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி அத்தனை பேருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறமுங்க. ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், இடையில நாங்கள் வந்து சொல்ல வந்த வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், இடையில் நாங்கள் வந்து சொல்ல வந்த வணக்கம். காலையில் எழுந்திரிச்சு கழனியோட மல்லு கட்டி கஞ்சி ஊற்றும் உழவனுக்கும் வணக்கம். காலையில் எழுந்திரிச்சு கழனியோட மல்லு கட்டி கஞ்சி ஊற்றும் உழவனுக்கும் வணக்கம். தரகிலோடு நூலை போல தாறுமாறா சிக்கிக்கிட்டு வாழு நெச வாழருக்கும் வணக்கம். தரகிலோடு நூலை போல தாறுமாறா சிக்கிக்கிட்டு வாழு நெச வாழருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இடையில் நாங்கள் வந்து சொல்ல வந்த வணக்கம். ஐஆர்டிபி லோனு வாங்கி 6 மாதம் தள்ளி போய் அவர்களுக்கும் எங்களோட வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்கே நாங்கள் வந்து சொல்ல வந்த வணக்கம். பத்தாத கூலியில் சாவோட சாரம் கட்டும் கொத்தனார் மேஸ்திரிக்கும் வணக்கம். பத்தாலு வேலைகள ஒத்தால் அசைகிற சித்தாளு அக்காவுக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இடையில் நாங்கள் வந்து சொல்ல வந்த வணக்கம்ட்டு முதல்ல வணக்கத்தை சொல்லியாச்சு. இப்போ விவசாயிகள் பல கஷ்டத்தோடு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டம்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கை தாங்க மிச்சப்படுது. சொட்டு சொட்டா நாம விட்ட வேர்வே சின்ன முத்து முத்தா எங்கு விளையும். அந்த முத்த கருத நீ உத்து பாரு, நம்ம ரத்த கோடு நல்லா தெரியும், உங்க ரத்த கோடு நல்லா தெரியும். சொட்டு சொட்டா நாம விட்ட வேர்வே சின்ன முத்து முத்தா எங்கு விளையும். அந்த முத்த கருத நீ உத்து பாரு, நம்ம ரத்த கோடு நல்லா தெரியும். ஆமா ரத்த கோடு நல்லா தெரியும். விளக்கேத்து வேலை வரைக்கும் நம்ம வேலை வெட்டி கூட நடக்கும். விளக்கேத்து வேலை வரைக்கும் உங்க வேலை வெட்டி கூட நடக்கும். நாம தலைய சாச்சு கொஞ்சம் கண்ண சந்தா வானில் விடிவெள்ளி வந்து முளைக்கும். அது மின்னி மின்னி நம்ம எழுப்போம். வானில் விடிவெள்ளி வந்து முளைக்கும், அது மின்னி மின்னி நம்ம எழுப்போம். சொட்டு சொட்டா நாம விட்ட வேர்வை சின்ன முத்து முத்தா எங்கு விளையும். அந்த முத்த கருத நீ உத்து பாரு, நம்ம ரத்த கோடு நல்லா தெரியும். ஆமா ரத்த கோடு நல்லா தெரியும். விரலள்ளி தூவினாத்தான் அந்த வித கூட கண்ணு முழிக்கும். உங்க விரலள்ளி தூவினாத்தான் அந்த வித கூட கண்ணு முழிக்கும். ஊரு காணிசேலிக்க நாம கண்டபல ஒண்ணுமில்லை, கை மட்டும் காய்ச்சி கிடக்கும். அந்த தை மாசம் எப்ப பிறக்கும். ஊரு காணிசேலிக்க நாம கண்டபல ஒண்ணுமில்லை, கை மட்டும் காய்ச்சி கிடக்கும். அந்த தை மாசம் எப்ப பிறக்கும். ஏதண்ணே நன்னே நானே நன்னே நானே தன்னே நானே நன்னே நானே நன்னானே தானே நன்னானே தனனே தன்னானே தானே தனனானே நானே நன்னானே தானே தனனானே தானே நன்னானே தானே தனனானே நானே நன்னானே. இப்படி தாங்க இருக்குது விவசாயியோட நிலமை. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை தான். தண்ணி இருந்தாலும் விவசாயம் இல்லை, தண்ணி இல்லாட்டியும் விவசாயம் இல்லை.
தண்ணி இருக்கும்போது விவசாயம் பண்ணும்போது வர்றதுக்கான வருமானம் இல்லை. ஆனால் தண்ணி இல்லாத நேரத்தில் வருமானம் வரும், ஆனால் விவசாயம் பண்ண முடியல. முக்காமலா நெல் பயிர் 30 ஏசம் தண்ணி கிணறு, நான் நிற்காமத்தான் தண்ணி இறைச்சேன் நெல் பயிரும் வாடி போச்சே. முக்காமலா நெல் பயிர் 30 ஏசம் தண்ணி கிணறு, நான் நிற்காமத்தான் தண்ணி இறைச்சேன் நெல் பயிரும் வாடி போச்சேன். முக்காமலா நெல் பயிர் 30 ஏசம் தண்ணி கிணறு. தக்காளி நட்ட பருவத்தில் தண்ணி குறைஞ்சது கிணத்தில், அண்ணண்ணே தக்காளி நட்ட பருவத்தில் தண்ணி குறைஞ்சது கிணத்தில், தண்ணி இருக்கிற பருவத்தில் தக்காளிக்கோ விளையில்ல, தண்ணி இருக்கிற பருவத்தில் தக்காளிக்கோ விளையில்ல. காட்டை திருப்பி கத்தரி வச்சேன் காலாகாலத்தில் மழையில்ல, காட்டை திருத்தி கத்தரி வச்சேன் காலாகாலத்தில் விளையில்ல. அண்ணன் கடனை வாங்கி சோளத்தை போட்டேன், அண்ணே கடனை வாங்கி சோளத்தை போட்டேன் காப்படியும் விளையல, கொள்ளையில் காப்படியும் விளையில. முக்காமலோ நெல் பயிர் 30 ஏசம் தண்ணி கிணறு. இது மாதிரி தாங்க நம்ம விவசாயியோட நிலைமையும் மாறிக்கிட்டே இருக்கு, மாறி போய்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அடிமைங்க, அடிமை அடிமை தான். யாருக்காவது யாராவது அடிமையாக இருக்கிறாங்க, இன்னமும் அந்த அடிமைத்தனம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு பாடலை நாங்களே இந்த விழுதுகலைக்குழுடைய பாடகர் நானே தெரிகிறேன் பாருங்க. காலமெல்லாம் அடிமைகளாய் கடைந்தெடுத்த ஏழைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா. காலமெல்லாம் அடிமைகளாய் கடைந்தெடுத்த ஏழைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா. யாருக்கெல்லாம் நீ அடிமை என்று எண்ணி பாரு, எந்த விதம் நீ அடிமை கேள்வி கேட்டு பாரு. யாருக்கெல்லாம் நீ அடிமை என்று எண்ணி பாரு, எந்த விதம் நீ அடிமை கேள்வி கேட்டு பாரு. கொடியவர்கள் போட்ட வட்ட வாழ்க்கை என்கிறாய், உன் கோவணமும் திருடு போக சிரித்து நிற்கிறாய். கொடியவர்கள் போட்ட வட்ட வாழ்க்கை என்கிறாய், உன் கோவணமும் திருடு போக சிரித்து நிற்கிறாய். காலமெல்லாம் அடிமைகளாய் கடைந்தெடுத்த ஏழைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா. அழுக்கு மூட்டை புழுகு மூட்டை செல்லு வழியில் நடப்பாய், அவைகள் என் பாரம்பரிய வேதம் என்று கிடப்பாய். அழுக்கு மூட்டை புழுகு மூட்டை செல்லு வழியில் நடப்பாய், அவைகள் என் பாரம்பரிய வேதம் என்று கிடப்பாய். கொடியவர்கள் போட்ட வட்ட வாழ்க்கை என்கிறாய், உன் கோவணமும் திருடுவோ சிரித்து நிற்கிறாய். கொடியவர்கள் போட்ட வட்ட வாழ்க்கை என்கிறாய், உன் கோவணமும் திருடு போக சிரித்து நிற்கிறாய். காலமெல்லாம் அடிமைகளாய் கடைந்தெடுத்த ஏழைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகி நிமிந்தால் நீ தீயடா. அல்லல் படும் போது குல தெய்வத்தை சமிக்கின்றாய், அடுத்த கணம் விதி என்று உன்னை தேற்றுகின்றாய். அல்லல் படும் போது குல தெய்வத்தை சமிக்கின்றாய், அடுத்த கணம் விதி என்று உன்னை தேற்றுகின்றாய். நச்சு பாம்பு நரிகளுக்குள் குடித்தனம் செய்வாய், அச்சத்தோடே அவர்களையின் தலைவர்கள் என்பாய். நச்சு பாம்பு நரிகளுக்குள் குடித்தனம் செய்வாய், அச்சத்தோடே அவர்களின் தலைவர்கள் என்பாய். காலமெல்லாம் அடிமைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா. சிந்தனைகள் இல்லாதவன் விளங்கிடாத மனிதன், சிந்தனைகள் பிறந்து விட்டால் சிறகு முளைத்த பறவை. சிந்தனைகள் இல்லாதவன் விளங்கிடாத அடிமை, சிந்தனைகள் பிறந்து விட்டால் சிறகு முளைத்த பறவை. காலமெல்லாம் அடிமைகளாய் கடைந்தெடுத்த ஏழைகளாய் வாழ்வதென்ன வாழ்வதென்ன மானிடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா, உன் வளைந்த முதுகு நிமிந்தால் நீ தீயடா. இப்படி தாங்க
ஒரு சில இடங்களில் இன்னமும் மாற்றம் இல்லாமல் இருக்குது. ஆனால் மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறையா இருக்குது. அது மாதிரி காதல் இல்லாமல் வாழ்க்கையே இல்லாமல் போய்கிட்டுருக்கு. அது சம்பந்தமாக ஒரு பாடல். கருவாச்சி ஏ கருவாச்சி ஒஞ்சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமை ஆயாச்சு. கருவாச்சி ஏ கருவாச்சி ஓஞ்சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமை ஆயாச்சு. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோளத்தட்டை விளைஞ்சிருச்சே கரிசல் மண்ணு கருப்பு தான், கருவயல மரத்துக்குள்ள கண்ட குயில் கருப்பு தான், கார்மேகம் சூழ்ந்துருச்சு அம்மாவாசை கருப்பு தான், கடிச்சா இனிக்கு ரெடி கருப்பட்டியும் கருப்பு தான், கடிச்சா இனிக்கு தடி கருப்பட்டியும் கருப்பு தான், நினைச்சா இனிக்கு தடி ஓம்பேச்சு சிறப்பு தான், நினைச்சா இனிக்கு தடி ஓம்பேச்சு சிறப்பு தான். கருவாச்சி ஏ கருவாச்சி. இப்போ காதல்ல நிறைய விஷயம் இருக்குதுங்க. இப்படி எல்லாம் போய்கிட்டு இருக்க இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் ஒரு பையனை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கனவுலாம் ஒரு தாய் கண்டுட்டு இருக்கா. அது பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. படிக்க வைக்கணும்னு தாயோடைய ஆசை, அதோடய கஷ்டங்கள் இருக்கும், இன்னொன்று இல்லாமல் இருக்கும், அந்த வறுமைகள் இருக்கும். அது சம்மந்தமான ஒரு பாடல். காலேஜு படிக்க வைக்க கண்ணில் உசுர வச்சுக்கிட்டு கரவை மாடு மேக்கி ரெண்டா வாக்கியா வரப்புல, கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும், காலேஜ் படிக்க வைக்க கண்ணில் உசுர வச்சுக்கிட்டு கரவை மாடு மேக்கி ரெண்டா வாக்கியா வரப்புல, கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும், உன கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். மேட்டுக்கொடி வீட்டில் பழைய துணி துவைக்கிறேன், மெத்த வீடு கழுவுறேண்டா மகனே, மேட்டுக்குடி வீட்டில் பழைய துணி துவைக்கிறேன், மெத்த வீடு கழுவுறேண்டா மகனே, நாலு காசு சேர்ந்துச்சுன்னா பேண்ட் சட்டை எடுக்கலான்னு, நாலு காசு சேர்ந்துச்சுன்னா பேண்ட் சட்டை எடுக்கலான்னு, ராட்டித டிவிக்கு ரெண்டா மகனே, நான் ராட்டித டிவிக்கு ரெண்டா மகனே. காலேஜு படிக்க வைக்க கண்ணில் உசுர வச்சுக்கிட்டு கரவை மாடு மேக்கி ரெண்டா வாக்கியா வரப்புல, கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும், உன்னை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். வெள்ளத்தில் வீடிடிஞ்சு வீதியில் கிடக்குறேன், சர்க்கார் பணம் கொடுத்தானு புரேண்டாய் மகனே, வெள்ளத்தில் வீடிடிஞ்சு வீதியில் கிடக்குறேன், சர்க்கார் பணம் கொடுத்தானு புரேண்டாய் மகனே, காத்து மழை அடித்ததால கரவை மாடு செத்து போச்சு, காத்து மழை அடித்ததால கரவை மாடு செத்து போச்சு, நாலு நாளா பட்டினி தாண்டா மகனே, நான் நாலு நாளா பட்டினி தாண்டா மகனே. காலேஜ் படிக்க வைக்க கண்ணில் உசுர வச்சுக்கிட்டு கரவை மாடு மேக்கி ரெண்டா வாக்கியா வரப்புல, கருத்தா படிக்கணும் நிறைய மார்க்கு எடுக்கணும், கண்டபடி சுத்தாதப்பா கலெக்டர் ஆக்கி பார்க்கணும், உன்னை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும். பொழுது விடிஞ்சதுன்னா புலம்புதடாய மனசு, பொண்ணுகளை பார்த்தாக்க ஒதுங்கி போடாய மகனே, பொழுது விடிஞ்சதுன்னா புலம்புதடாய மனசு, பொண்ணுகளை பார்த்தாக்க ஒதுங்கி போடாய மகனே, பொல்லாத தேசம் இது புரிஞ்சிக்கடாய மகனே, பொல்லாத தேசம் இது புரிஞ்சிக்கடாய மகனே, வேலைக்காரி மகனே இன்னு இயேசுவாக மகனே, வேலைக்காரி மகனே இன்னு இயேசுவாக மகனே.
காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கரவமாடு மேய்க்கிறண்டா வாக்கியா வரப்புல ஒழுங்கா படிக்கணும் கவலையோடு வாழுறண்டா கண்ணுல உசுர வச்சு கவலையோட வாழுறண்டா பரீட்சைக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து புட்டு ஒட்டு போட்ட சேலையோட உன்னை பார்க்க வரேண்டா பரீட்சைக்கு பணம் கட்ட புல்லு கட்ட வித்து புட்டு ஒட்டு போட்ட சேலையோட உன்னை பார்க்க வரேண்டா அம்மானு சொல்லாட்டியும் அப்படா என் மகனே அம்மானு சொல்லாட்டியும் அப்படா என் மகனே வேலைக்காரி மகனே என்று சொல்லிடாதே மகனே நான் வேலைக்காரன் வந்திருக்கேன்னு சொல்லிடாதே மகனே காலேஜ் படிக்க வைக்க கண்ணுல உசுர வச்சுக்கிட்டு கரவமாடி மேய்க்கிறண்டா வாக்கியா வரப்புலே கருத்தா படிக்கணும் நிறைய மார்க் எடுக்கணும் கருத்தா படிக்கணும் நிறைய மார்க் எடுக்கணும் கண்டபடி சுத்தாதப்பா உன்னை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும் உன்னை கலெக்டர் ஆக்கி பார்க்கணும் இப்படி ஒரு தாய் பழம்பலும் இருக்குதுங்க அது மட்டும் இல்லை இன்னைக்கு பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரே ஜாதி வெறி இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தா பல பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது எந்த பிரச்சனை நடந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு பாருங்கள் ஒரு பல இடங்களில் பல பிரச்சனை நடந்தாலும் அத்தனைக்கும் இன்றைக்கி பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமை தாங்க அது மட்டும் இல்லை இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாறணும் இதெல்லாம் எப்போ மாறும் எப்போ எப்படி மாறும் அப்படின்னு அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு இப்படி இருந்த சூழலில் வந்து நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு புரியாமல் இருக்கேன் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா உப்பு தண்ணி இனிக்குமென்றால் உனக்கு எங்கே மதிவோச்சு உப்பு தண்ணி இனிக்குமென்றால் உனக்கு எங்கே மதிவோச்சு செத்த பின்பு சொர்க்கமென்றால் இப்பிறவே என்னாச்சு உப்பு தண்ணி இனிக்குமென்றால் உனக்கு எங்கே மதிவோச்சு செத்த பின்பு சொர்க்கமென்றால் இப்பிறவே என்னாச்சு சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு சொத்து இருக்கிறவன் சொல்லுற சொல்லு சரியாச்சு சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு சுத்தி சுத்தி விரட்டுதம்மா வறுமை மட்டும் நமக்காச்சு மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா காலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டமெல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கே ஓடியாடி நடைபயிலு காலையில பீச்சு பக்கம் காரில் வார கூட்டமெல்லாம் கொழுப்பை குறைப்பதற்கே ஓடியாடி நடைபயிலு நம்மை போல மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும் நம்மை போல மக்கள் எல்லாம் மாடாக உழைச்சாலும் மூணு வேளை சோத்திக்கில்ல யாரால இந்த நில மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா வீடு தேடி ஓட்டு கேட்ட வெள்ளச்சாமி அண்ணன் கூட வெற்றி பெற்றி வீடு போனதும் வீணாய போல் கொலைக்கிறாரு வீடு வீடு தேடி ஓட்டு கேட்ட வெள்ளச்சாமி அண்ணன் கூட வெற்றி பெற்றி வீடு போனதும் வீணாயை போல் கொலைக்கிறாரு ஓட்டு போட மட்டும்தானா இந்த உலகத்தில் நாம பிறந்தோம் ஓட்டு போட மட்டும்தானா இந்த உலகத்தில் நாம போனோம் இருந்தோம் உண்மையே கேட்டோம்னா உலகம் நம்மை ஏற்காதையா மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை தீர்க்க வேண்டாமா மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா ஆமாம் இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு இது மட்டும் இல்லைங்க நிறையா விஷயம் இருக்குது இதுக்கிடையில் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவோ முடியுமா
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா? பாத்தீங்கன்னா உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா? காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்கள் வேதனை தீருமா? வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வலை போட்டா மீன் வரும், வாழை கொடுவை சேர்ந்து வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும். வலை போட்டா மீன் வரும், வாழை கொடுவை சேர்ந்து வரும். ஜாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானா வரும். ஜாதி பார்த்தா காதல் வரும், மனசு வச்சா தானா வரும். கண்ணி மனசு வச்சா தானா வரும். நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொன்ன நினைவில்லையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொன்ன நினைவில்லையா? ஆத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையில, ஆத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையில, நீ அன்று சொன்ன வார்த்தையில. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஊருச்சனம் தடுத்தால் என்ன, சாதிசனம் பிரிச்சால் என்ன? ஊருச்சனம் தடுத்தால் என்ன, சாதிசனம் பிரிச்சால் என்ன? உன் மனதில் குடியிருக்க உன்னை தேடி நான் வருவேன். ஊருச்சனம் தடுத்தால் என்ன, சாதிசனம் பிரிச்சால் என்ன? உன் மனதில் குடியிருக்க உன்னை தேடி நான் வருவேன். உன் அழகு பூமுகத்த என் மனதில் பச்சை குத்த, உன் அழகு பூமுகத்த என் மனதில் பச்சை குத்த. கால நேரம் கூடுமையா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஆமாங்க, இது ஒரு பக்கம். இப்ப பாத்தீங்கன்னா மஞ்சி விரட்டு, பாத்தீங்கன்னா மஞ்சி விரட்டா போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப அதுவும் இல்ல. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஓர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. கஞ்சி கூட தூக்கும் போது போட்டு உடைச்சதும், கஞ்சி கூட தூக்கும் போது போட்டு உடைச்சதும், ஒரு ஊனாங்கொடி ஊஞ்சல் கட்டி அருந்து விழுந்ததும். மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள மணமணக்குது, ஓர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. குளவச்சத்தம் போட்டிக்கிட்டு கூட்டஞ்சோறு ஆக்கிக்கிட்டு, உப்பு கரணம் தூக்கிக்கிட்டு குட்டி கரணம் போட்டுக்கிட்டு, வயவரப்புல நண்டு பிடிச்சி சுட்டு தின்னதும், வயவரப்புல நண்டு பிடிச்சி சுட்டு தின்னதும், அந்த மங்க மர தோப்புக்குள்ள மறைஞ்சு தெரிஞ்சதும். மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஓர் மண் வாசம் தாய்ப்பால மணமணக்குது. கஞ்சி கூட தூக்கும் போது போட்டு உடைச்சதும், ஒரு ஊனாங்கொடி ஊஞ்சல் கட்டி அருந்து விழுந்ததும். மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நிலவு விரட்டுது, ஒரு மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க. பார்த்தீங்களா, ஒரு தாய் ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு தாய்க்கு கடிதம் எழுதுறது எவ்வளோ அழகாக எழுதியிருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கேட்டிருப்போம். இருந்தாலும் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம், அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன், ஏதோ நானும் இருக்கிறேன் உருப்படியா படிக்கிறேன். யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருக்கன்னு நினைக்கிறேன், யாரும் இல்லை நமக்கு நீ எப்படி இருக்கன்னு நினைக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு
மகளெழுதும் கடிதம் பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்திங்களே பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்திங்களே இப்போ எந்த பானையில் சமைக்கிறீங்க எழுதுங்க அம்மா எந்த பானையில் சமைக்கிறீங்க எழுதுங்க பாத்திரம் தேய்ச்சே வீட்டில தான் பள்ளிக்கூடம் சேர்க்கணும்னு பாத்திரத்தை வித்திங்களே இப்போ எந்த பானையில் சமைக்கிறீங்க எழுதுங்க அம்மா எந்த பானையில் சமைக்கிறீங்க எழுதுங்க புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறதா சொன்னீங்களே புத்தக நோட்டு வாங்க பணம் அனுப்புறதா சொன்னீங்களே பாத்திரம் தேய்ச்சே வீட்டில் என்ன பணம் கொடுக்கலையா அம்மா பாத்திரம் தேய்ச்சே வீட்டில் என்ன பணம் கொடுக்கலையா புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியாரே நம்ம மடிக்கிறார் புத்தக நோட்டு வாங்கலன்னு வாத்தியாரே நம்ம மடிக்கிறார் வாங்கி கொடுத்த பேனா உடஞ்சி அரவல் வாங்கி எழுதுறேன் அம்மா வாங்கி கொடுத்த பேனா உடஞ்சி அரவல் வாங்கி எழுதுறேன் அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் கிழிஞ்ச சட்டைக்காரின்னு கிண்டலா தான் பேசுறாங்க கிழிஞ்ச சட்டைக்காரின்னு கிண்டலா தான் பேசுறாங்க ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன் அம்மா ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன் தோட்டக்காரையா வீட்டில பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினைப்பில் அழுதுகிட்டே நின்னுக்கிறேன் நான் மட்டும் தம்பிக்கு ஊட்டுற நினைப்பில் அழுதுகிட்டே நின்னுக்கிறேன் அன்புள்ளங்கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம் கீழாண்ட செவத்தோறும் மறந்து போகாதம்மா கருணாக வெடிப்புள்ளதான் இருக்குது அம்மா கருணாக வெடிப்புள்ளதான் இருக்குது மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா மேற்கித்தி மலை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும் மேற்கித்தி மலை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும் பாத்திரம் தேய்ச்சகை எல்லாம் காயம்னு சொன்னாங்க பாத்திரம் தேய்ச்சகை எல்லாம் காயம்னு சொன்னாங்க நெஞ்சி வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை போட்டுக்கம்மா நெஞ்சி வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை போட்டுக்கம்மா நெஞ்சி வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தை போட்டுக்கம்மா இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடி சரி இப்படியும் ஒரு பிள்ளை கஷ்டத்தோடு எழுத வேண்டிய சூழலும் இருக்குது நம்ம நாட்டில் அப்புறம் பார்த்திக்கலாம் நிறைய இடத்துல பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது எங்கே போனாலும் பிரச்சனை தான் அது மட்டும் இல்லை பார்த்திங்களா அன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒன்றும் இல்லை அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு உயர்ந்தவர் தாழ்ந்தவர்னு சொல்லிட்டு ஜாதி பிரச்சனை நிறையா இருக்குது ஆடா இப்பெல்லாம் ஏவன்டா ஜாதி பார்க்குறான்னு அப்பாவி போலவே கேட்குறான் நாட்டு நிலைமைய தலைகீழ மாத்துறான் சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாதி இல்லைன்னு பீத்துறான் சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாதியே இல்லைன்னு பேத்துறான் அடா இப்பெல்லாம் அடா இப்பெல்லாம் எவன்டா ஜாதி பார்க்குறேன்னு அப்பாவி ஓலவே கேட்குறான் நாட்டு நிலைமைய தலைகீழ மாத்துறான் சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாதியே இல்லைன்னு பேத்துறான் தீட்டு தோசம் பார்க்குற வேதா நாட்டுல யாருக்கும் இல்லைனா வீட்டு வீதி கோவிலுக்குள்ளே தலித்துக்கள் நிலைவதை தடுத்தவர் யார் வீட்டு வீதி கோவிலுக்குள்ளே தலித்துக்கள் நுழைவதை தடுத்தவன் யார் அட ஆட்டையும் ஆட்டையும் ஒன்றென கருதி அறுத்து தின்பவர் எத்தனை பேர் அம்பேத்கர் பெயரை பிள்ளைக்கு சூடி ஆனந்தம் கொள்பவர் எத்தனை பேர் அம்பேத்கர் பெயரை பிள்ளைக்கு சூட்டி ஆனந்தம் கொள்பவர் எத்தனை பேர் அடா இப்பெல்லாம் எவன்டா ஜாதி பார்க்குறான்னு அப்பாவி போலவே கேட்குறான் நாட்டு நிலைமைய தலைகீழ மாத்துறான்
சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாதியே இல்லைன்னு பீத்துறான். சொந்த ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் கட்டிக்கிட்டு ஜாதி இல்லைன்னு பீத்துறான். ஆமாங்க, அது மட்டுமாங்க. பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. நம்ம தண்ணி தான் கேட்குறோம், எங்கே தண்ணி விடுறாங்க? அது மாதிரி தண்ணி வேணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்கல. அதுபோல் விவசாயிகள் கஷ்டம் நிறையா வந்துக்கிட்டே இருக்குது, தண்ணி நம்ம கேட்டுட்ருக்கோம் இல்லைன்றாங்க. ஆனால் பாதி வந்துருச்சு வந்துருச்சுக்கிறோம். இப்போ அது பார்த்திங்கன்னா எங்களுடைய விழுதுகலைக்குழு, ஆலங்குடி விழுதுகள் கலைக்குழு, கம்யூனிஸ்ட் கட்சியோடைய கலைக்குழு தான். எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கொடி பறக்குதோ அங்கெல்லாம் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியோடைய கலைக்குழு, விழுதுகள் கலைக்குழு அங்கே இருக்கும். ஆமாம். தொண்ட குலுக்கி தண்ணி கேட்டா தப்பு இருக்கா? நம்ம தொண்ட குலுக்கி தண்ணி கேட்டா தப்பு இருக்கா? கண்டவன் கிட்ட மீறி வாங்குறோமே தமிழா துப்பிருக்கா? தொண்ட குலுக்கி தண்ணி கேட்டோம் தப்பிருக்கா? நம்ம கண்டவன் கிட்ட மீறி வாங்குறோமே தமிழா துப்பிருக்கா? எத்தனை மறியல், எத்தனை மரணம், எத்தனை மறியல், எத்தனை மரணம், ஏதாச்சும் நடந்திருக்கா? மத்திய மாநில சர்க்காருக்கு மானரோசம் இருக்கா? மத்திய மாநில சர்க்காருக்கு மானரோசம் இருக்கா? தொண்ட குலுக்கி தண்ணி கேட்டோம் தப்பிருக்கா? அட கண்டவன் கிட்ட மீதி வாங்குறமே தமிழா துப்பிருக்கா? உலகத்தில மூத்த குடி நம்மதானடா, அட உழவைக்க தண்ணி இல்ல உண்மை கேளடா. உலகத்தில மூத்த குடி நம்மதானடா, அட உழவைக்க தண்ணி இல்ல உண்மைதானடா அப்படின்ட்டு நிறைய நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அது வந்து நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, அப்படியும் இருக்குது. ஆமாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி அவருடைய பாடலெலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் எங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய இந்த டீமும் இந்த கலைக்குழும் எல்லா பாடலையும் பாடும், எப்படின்னு கேட்பீங்க. ஆத்தா ஓஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க, தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தளதை வட்ட, பார்த்தால சேத்தனைக்க தோணா, செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஓஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல நான் இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியது ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. விருந்தர விரிப்புலனா படுத்து கிடந்ததுவும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இறைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலையில் ஓ சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, அது மட்டும் இல்லைங்க. அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடிக்கீறோம். பார்க்கத்தாலு அழுக்காயிருப்பாரு, பிச்சி பூவை போலத்தான் எங்கப்பா சிரிப்பாரு, பார்க்கத்தான் ஆளு அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூவை போலத்தான் எங்கப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சி நடந்தா
திரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டத்தை கொடுப்பாரு. உப்பு முட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா நடப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி விட்டு தின்பண்டத்தை கொடுப்பாரு. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். மேல் செட்ட போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல. மேல் செட்ட போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல. கண்ணாடிய பார்த்ததில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது அவர் மீச முடிக்கிறோம். பார்க்கத்தாலு அழுக்கா இருப்பாரு, பிச்சி பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். ஆமாங்க, அது ஒரு அழகு தாங்க. ஆமாம், இப்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாடல் ஒன்று இருக்குது உங்களுக்காக, இந்த பாடலையும் கொடுத்துருவோம்னு ஆசைப்படுறோம். ஓ, ஒரு நிறையா விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கலைக்குழுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலங்குடி உள்ளது கலைக்குழு எங்கே பார்த்தாலும் நடந்து போய்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போகிறவுல, அடி ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போகிறவுல. யாத்த மகரத்தினமே எனக்கு ஆசை வார்த்தை சொல்லலையே, ஆசை வார்த்தை சொல்லலையே. அடி ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போகிறவுல, அத்த மகரத்தினமே எனக்கு ஆசை வார்த்தை சொல்லலையே, எனக்கு ஆசை வார்த்தை சொல்லலையே. ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போறவுளே, அப்படி குனிஞ்சு அப்படி குளிச்சு தலை மூழ்கி கோவிலுக்கு போகையில், அந்த கோவில் வாசல் இல்லை எனக்கு குளிர்ந்த வார்த்தை சொல்லலையே, எனக்கு உளுந்த வார்த்தை சொல்லலையே. அடி ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போறவுளே, அடியேல அடியேல கனி கரும்பே எனது கையி சக்கரையே, ஏல கனி கரும்பே எனது கையி சக்கரையே. அடி என்ன சொல்லி கூப்பிடுவேன் உன்ன, என்ன சொல்லி கூப்பிடுவேன். அப்படி ஒய்யார நடந்து ஊருக்கு தான் போறவுளே. ஆமாங்க, இப்படியும் இருக்குது பாட்டு. ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே, ஒரு குயில் கண்டானடி பாரதி உடன் குயிலானானடி. ஓ ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே, ஒரு குயில் கண்டானடி பாரதி உடன் குயிலானானடி, பாரதி உடன் குயிலானானடி. தேராயிரம் குயில்கள்
தவழ்கின்ற மாட்டினில்லே ஊர் செந்தமில் கண்டானடி பாரதி சிலையன அமர்ந்தானடி பாரதி சிலையன அமர்ந்தானடி ஆ இப்படி பாரதியோட பாடல் இருக்கு அது மட்டும் இல்லைங்க பத்திகள்னா மல்லி கட்டி கட்டிக்கிட்டு ஏ மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே எங்களை ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நெடு வாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி மல்லி வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே எங்களை ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நெடு வாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி சந்திரரே சூரியரே நான் விரும்போம் ஏ நாயகரே சந்திரரே சூரியரே நான் விரும்பும் நாயகரே சந்திரரே சூரியரே நான் விரும்பும் நாயகரே பக்கத்தில வந்து நில்லுங்க மாமன் பொண்ணுக்கு தாலி ஒண்ணு கட்ட போறேங்க பக்கத்தில வந்து நில்லுங்க மாமன் பொண்ணுக்கு தாலி ஒண்ணு கட்ட போறேங்க ஏ மல்லி வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே எங்களை ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நின்ன நெடு வாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி ஆ ஓ தை தை ஆ ஓ கொம்பு எல்லாம் ஊதி வர கொம்பு வட்டம் எல்லாம் ஆடி வர மூங்கில் எல்லாம் ஊதி வர மகில் எல்லாம் ஆடி வர ஏய் கொம்பு எல்லாம் ஊதி வர கொம்பு வட்டம் ஆடி வர முகில் எல்லாம் தூவி வர மகில் எல்லாம் ஆடி வர தெரு பார்க்க போக போறேண்டி திருவாரூர் தெரு பார்க்க போக போறேண்டி தெரு பார்க்க போக போறேண்டி திருவாரூர் தெரு போக போக போறேண்டி மல்லி வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே எங்களை ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நின்ற நெடு வாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி ஓ தை தை ஓ அத்த மக ஏரத்தினமே ஆசையுள்ள ஏன் பூங்குயிலே சொத்து சொகானிதானே சோறு தண்ணி எனக்கு வேண்டாமே அத்த மக ரத்தினமே ஆசை உள்ள பூங்கு இல்லை சொத்து சுக நீதானே சோறு தண்ணி வேண்டாமே மாலையிட நாளை எண்ணித்தான் மனசுக்குள்ள கோடி மின்னல் துள்ளி கூதிக்கும் மாலையிட நாளை எண்ணித்தான் மனசுக்குள்ள கோடி மின்னல் துள்ளி கூதிக்கும் ஏய் மல்லி வெட்டி கட்டிக்கிட்டு மாமன் பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கே எங்களை ஊட்டி கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு நீண்ட நெடு வாதையில மாமரத்து சாலையில தெரு போய் பார்க்க போறேன் தெரு போய் பார்க்க போறேன் தெரு போய் பார்க்க போறேண்டி திருவாரூர் தெரு போய் பார்க்க போறேண்டி ஓ தை தை ஆ ஓ தை தை ஆ ஓ தை தை ஆ ஆமாங்க இப்படி இருக்குதுங்க இப்படியெல்லாம் நிறைய விஷயம் பார்த்துக்கிட்டே இருப்போம் பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை நான் நம்ம நம்ம எடுத்துட்டாவே நிறைய பாடல் போயிட்டே இருக்கோம் ஆமாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா
இன்னைக்கு ஒரு விஷயம் போ நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊர் ஊர் தேசம் நாட்டில் ஊரா சண்டை சச்சரவு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் முன்னாடி எந்த பிரச்சனைக்கும் என்னுடைய கட்சிகள் முன்னாடி நிற்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர்கள் அனைவரும் இதை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த கலைக்குழு வந்து நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கலைக்குழு தான். ஆமாம், இப்போ அப்படி இப்படி போ போய்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே பதனி பாலா போகுதே. பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்தை பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. உன்னை போல உன்னை போற பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. அடிவாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒன்னு தாடி. பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஆமாங்க, இப்படியும் பாட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பார்த்தீங்கன்னா சோழ கொள்ளைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன வசியம் செய்தவளே, அப்படியே அப்படியே வளர்ச்சி போட்டவளே, தேனா பேசிக்கிட்டு தேடி வந்தவரே, மானே என்னு சொல்லி என்ன மயக்க வச்சவரே, சோழ கொள்ளைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன வசியம் செய்தவளே, அப்படியே வளர்ச்சி போட்டவளே. முத்த ஒண்ணு கேட்கும் போது உனங்கு நீயே, சத்த வரும் என்று சொல்லி சினுங்கு நீயே. முத்த ஒண்ணு கேட்கும் போது உனங்கு நீயே, சத்த வரும் என்று சொல்லி சினுங்கு நீயே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்பு நீயே, இப்ப புத்தி கெட்டு இந்த முன்னே பாடுறியே. சோழ கொள்ளையில என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன அவசியம் செய்தவளே, அப்படியே வளர்ச்சி போட்டவளே. ரொம்பத்தான் பேசாதடி சின்ன புள்ள, ரோசக்கார மாமையே தெரியுமுல்ல, அன்பால குத்தி பேச வேணாம் புள்ள, நாளகாக வளர்ந்து நிற்கும் தென்னம் புள்ள, நாளகாக வளர்ந்து நிற்கும் தென்னம் புள்ள. சோழ கொள்ளைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன அவசியம் செய்தவளே, அப்படியே வளர்ச்சி போட்டவளே. முத்த ஒண்ணு கேட்கும் போது உனங்கு நீயே, சத்த வரும் என்று சொல்லி சினுங்கு நீயே. சுத்தி சுத்தி வந்து என்ன சுதப்பு நீயே, இப்போ புத்தி கெட்டு எந்த முன்னே பாடுறிய. சோழ கொள்ளைக்குள்ள என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்தப்புக்குள்ள என்ன வசியம் செய்தவளே, அப்படியே வளர்ச்சி போட்டவரே. தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தங்கத்தில தாலி செஞ்சு கட்டுறேண்டி. தை மாசம் பொறக்கட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கடி, தங்கத்தில தாலி செஞ்சு கட்டுறேண்டி. காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்கிறேண்டி, காஞ்சிபுரம் பட்டு சேலை எடுக்கிறேண்டி, அதை கட்டி நீ நடக்கும் அழக பாக்குறேண்டி. சோழ கொள்ளைக்குள்ள சொக்க வச்சவளே, அந்த வாழத்தோப்புக்குள்ள என்ன அவசியம் செய்தவளே. ஆமாங்க, இப்போ மீனுக்கு தூண்டில் போடும் மீசக்கார மாமா,
நிரப்பு பூங்குகில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசைகில நான் படிச்சேன் நீ என்ன கேளு பூங்குகில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசைகில நான் படிச்சேன் நீ என்ன கேளு கண்ணதாசன் நான் இல்ல காளிதாசன் நான் இல்ல கண்ணதாசன் நான் இல்ல காளிதாசன் நான் இல்ல கண்மணியே உன்னால கவிஞனான தன்னால பூங்குகில பூமகில பாட்ட கொஞ்சம் கேளு ஆசையில நான் படிச்சேன் நீ நின்னு பாரு இல்லை நாங்க வரந்தது இல்லை நாங்க வரந்தது வடக்கே வெகு தூரம் நல்ல வட்டு கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாட்டை பாடி வரேன் சின்ன பிள்ளைக்கு கல்யாண சுந்தரத்தின் பாட்டை பாடி வரேன் சின்ன பிள்ளைக்கு இல்லை நாங்க பிறந்தது வடக்கே வெகு தூரம் நல்ல வட்டு கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாட்டை பாடி வரேன் சின்ன பிள்ளைக்கு ஆமாங்க இது மாதிரி இதுவரையிலும் இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கும் தோழர்களும் நண்பர்களும் அனைத்து உள்ளங்களும் அனைத்து தோழர்களுக்கும் எங்களுடைய விழுதுகள் கலைக்குழுவின் சார்பாகவும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் அனைத்து தோழர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கலைக்குழு விழுது கலைக்குழு இவருடைய விழுது கலைக்குழு மிக தொடர்ந்து நிகழ்ச்சியை செய்து கொண்டே இருக்கும் இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி இத்துடன் எங்களுடைய என்னுடைய நிகழ்வை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்